ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு 7K6. இந்த உலகம் ரொம்பவும் விசித்திரமானது. இந்த உலகத்தில் நம்ப முடிகிற விஷயங்களை விட நம்ப முடியாத நிகழ்வுகள் தான் அதிக அளவில் நடந்திருக்கு, இன்றளவும் நடந்துகிட்டேவும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் வருஷங்களாக தீர்க்கப்படாத மர்மங்கள், திகழ் நிறைந்த சம்பவங்கள்னு ஒவ்வொரு நாளும் ஏராளமான பல அதிசயமான விசித்திரமான தீர்வு காணாத திகழ் நிறைந்த சம்பவங்கள் ஏராளம். அந்த மாதிரியான பல தகவல்கள், மர்மமான திகழ் நிறைந்த சம்பவங்களை தான் 7K6 சேனலில் தொடர்ந்து நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளாம் ஒரு பொருளை தான் தொலைச்சிருப்போம், இல்லைனா சில நேரங்களில் மனிதனை கூட காணாமல் போனதும் உண்டு. அதையும் தாண்டி வடிவேல் சார் காமெடி மாதிரி கிணறு கூட காணாமல் போயிருக்கு. ஏதாவது காணாமல் போனால் உடனே கிடைக்கும், இல்லைனா சில நாள் சில மாதம் கழிச்சு கூட கிடைச்சதற்கு. அதெல்லாம் சின்ன பொருளாக இருக்கலாம், இல்லை ஒரு நபராக கூட இருந்திருக்கும். ஆனால் 100 ஆண்டுக்கு முன்பு நடந்த மர்மமான முறையில் காணாமல் போயிருக்கு ஒரு ட்ரெயின். அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயினில் பயணம் செஞ்ச பயணிகள் என்ன ஆனாங்க அப்படிங்கிறதே இன்னைக்கு வரைக்கும் விலகாத மர்மமாகவே இருந்துச்சுக்கு. இந்த மர்மம் பற்றிய முழு விளக்கத்தையும் தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் திகழ் நிறைந்த நம்ப முடியாத மர்மமான பல சம்பவங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க காணாமல் போன ட்ரெயினை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ரயில்கள் சம்பந்தப்பட்ட பல மர்மமான நிகழ்வுகளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் பயணிகளுடன் காணாமல் போன இத்தாலி ரயில் குறித்த மர்மம் இன்னைக்கு வரைக்கும் தீர்க்கப்படாமல் இருக்கு. இந்த சம்பவம் 1911ஆம் ஆண்டுக்கு முன்பு நடைபெற்றதா சொல்லப்படுது. 106 பேரை கொண்ட ரயில் சுரங்கப்பாதையில் நுழைஞ்சப்போ மர்மமாக காணாமல் போயிருக்கு. இந்த ரயில் இன்னைக்கு வரைக்கும் இந்த ரயில் எங்கே போச்சு அப்படிங்கிறதே தெரியலை. உண்மையில் ஜெனட்டி அப்படின்ற ரயில் 1911 ரோம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டிருக்கு. இந்த ரயில் ஒரு சுரங்கப்பாதை வழியாக செல்ல வேண்டி இருந்துச்சு. ஆனால் ரயில் சுரங்கப்பாதையில் நுழைஞ்சப்போ அது திடீரென மறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா ரயிலை பார்க்க முடியல. அதில் இருந்த 106 பயணிகளும் ரயிலுடன் காணாமல் போயிருக்காங்க. இருந்தாலும் இதுக்கப்புறமா ஒரே ரயிலில் இருந்த 2 பேர் அந்த சுரங்கப்பாதைக்கு வெளியே சந்திச்சிருக்காங்க. அப்போது அவங்களில் ஒருவர் சொன்ன சம்பவம் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ரயில் சுரங்கப்பாதையை நெருங்கும் போது அதிலிருந்து ஒரு மர்மமான புகை வெளியே வந்ததாகவும், அதனை பார்த்து அவங்க மிகவும் பதற்றமடைந்து ரயிலில் இருந்து குதிச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா சுரங்கப்பாதைக்குள் சென்ற ரயில் மீண்டும் வெளியேறலை அப்படின்னும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த காரணத்திற்காக இது ஒரு பேய் ரயில் அப்படின்னும் அழைக்கப்படுது. இதனிடையே மெக்சிகோவில் இருக்க ஒரு மருத்துவர் தான் பணிபுரிகிற மருத்துவமனையில் 104 பேர் மர்மமான முறையில் பணிபுரியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருந்தார். ஆனால் அவங்க அனைவருமே பைத்தியம் பிடிச்சது போல இருந்ததாகவும், ரயில் மூலம் அவங்க வந்தாங்க அப்படின்னும் தெரிவிச்சிருந்தார். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ரோம் நகரில் இருந்து மெக்சிகோவுக்கு நேரடியாக செல்ற அந்த நேரத்தில் அத்தகைய ரயில் எதுவுமே இயக்கப்படலை. மற்றொரு விஷயம் என்னென்னா, மருத்துவர் சொல்லும்போது 104 பேர் மெக்சிகோவுக்கு வந்ததா எந்த பதிவும் கிடையாது. இந்த விசித்திரமான நிகழ்வு இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுவதும் ஒரு மர்மமாகவே இருந்துச்சுக்கு. இருந்தாலும் இதைவிட பெரிய மர்மம் என்னன்னா, இந்த ரயில் இத்தாலி, ரஷ்யா, ஜெர்மனி மற்றும் ருமேனியாவின் பல பகுதிகளில் காணப்படுறதாகவும் சொல்லப்படுது. ஒவ்வொரு முறையும் மக்கள் ரயிலை பார்க்கும்போது அதனை 1911 காணாமல் போன ரயிலை போலவே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பல சம்பவங்கள் இன்னைக்கு வரைக்கும் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு பிளேஸில் நடந்துகிட்டே தான் இருக்குது. இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்படியான மர்ம நிகழ்வுகளுக்கு குறிப்பிட சில ஆதாரங்கள் இருந்தாலும் இதற்கான தீர்வு இன்றளவும் கண்டுபிடிக்க முடியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மர்மம் மற்றும் திகழ் நிறைந்த சம்பவங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் 7K6 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காணாமல் போன ட்ரெயினை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.